ஹாய் ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு வந்து ஒரு 3 அரிய வகை பழச்செடி வந்து என்னுடைய மாடி தோட்டத்துக்காக வந்து வாங்கியிருக்கேங்க. அதில முதல் செடி வந்து மிராக்கிள் ஃப்ரூட். இந்த பழம் வந்து பார்க்க ரெட் கலர்ல நல்லா டேஸ்ட்டா இருக்குன்னு வந்து சொல்லியிருக்காங்க. இத சாப்பிட்டுட்டு வேற எது சாப்பிட்டாலுமே வந்து ஸ்வீட்டா தான் இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் இந்த பழத்த சாப்பிட்டுட்டு நீங்க ஒரு லெமன சாப்பிட்டா கூட புளிப்பே வந்து தெரியாது. நல்லா ஸ்வீட்டா இருக்கும் அப்படின்னு வந்து நான் நெறைய வீடியோஸ்ல வந்து பார்த்துருக்கேன். அதுக்காக அந்த செடி வந்து வாங்கியிருக்கேங்க. அதோட ரேட் வந்து ₹400. அடுத்து நம்ம பார்க்க போற செடி வந்து கிளி நாவல். இது வந்து நாவப்பழ டேஸ்ட்ல வந்து இருக்கும். ஆனா பார்க்க இந்த மாரி ரொம்ப சின்ன சின்னதா வந்து இருக்கும். அதால இதையும் வந்து ஒண்ணு வாங்கியிருக்கேன். செடி வந்து நல்லா ஹெல்த்தியாவே வந்து இருந்துச்சுங்க. இதோட ரேட் வந்து ₹200. ஆல்ரெடி நம்ம வீட்ல ஒரு வெள்ளை கலர் நாவல் செடியும் வாங்கி வந்து வச்சிருக்கேங்க. அடுத்து வந்து மல்பெரி செடி. இது வந்து நீட்டா காய்க்கிற மல்பெரி. சின்னதா காய்க்கிறது நம்ம வீட்ல ஆல்ரெடி இருக்கு. இது வந்து இந்த மாரி நீட்டா வந்து காய்க்கும். அதுக்காக இதையும் வந்து வாங்கியிருக்கேங்க. இந்த 3 பழத்த பத்தி இதுக்கு முன்னாடி நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்களா? இல்ல பார்த்துருக்கீங்களா? சாப்ட்டுருக்கீங்களா? அப்படின்றத வந்து கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க.